गुड मॉर्निंग स्टूडेंट ना पाकपो एक्सरसाइज 12.2 ओडे कंटिन्यूशन पार्ट सर सो एक्सरसाइज 12.2 ओडे कंटिन्यूशन पार्ट पातीटर सो पाकपो एयथ प्राब्लम सेकंड सबडिवीशन एक्स्ट्रा इत वो शो शो दट अ रे सैड ईक्वल प्रूफ पड़ो ट्रूथ टेबल मूल्यम टेबल मूल्यम नम्बर प्रूफ पड़ो सर सो फर्स्ट इंतने वेरियबल्स इनकलूडा टू वेरियबल्स पीक्यू टू वेरियबल्स अू पवर टून फोर रोस् इं वरण एतने रोस् वरण फोर रोस् सर सो अना पी क्यू नेक्स्ट पी कंडीशनल क्यू अदक नेगेशन ऑफ पी कंडीशनल क्यू सर अद्त नेक्स्ट वो नॉट क्यू अद P and not Q. So listen so ipa pathina inga truth values la four truth values podu so adha p ku vanda first two vanda true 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 next true last true values false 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 seringla next q q ku true false next true false सरिंगला नेक्स्ट वो पी कंडीशनल क्यू पी कंडीशनल क्यूना पी क्यू कंडीशनल पी कंडीशनल क्यूना कंडीशनल पर ट्रू ट्रून वैल्यूला सेम ट्रू अदार पता ट्रू फॉल्स क्यूवोड़ा वेरियबल आंसर फॉल्स अब वर्णन फॉल्स वर्ण सर so அப்போனக்கு வந்து false next வந்து false false true னு வந்திருக்கு value same ஆ இல்ல அண்ணா இங்க வந்து p conditional q so q உடைய answer பார்த்தா இங்க t அப்ப answer என்ன எடுக்கணும் true அதே மாதிரி false false value same ஆ இருக்கு அப்ப இங்க வந்து t சரியா next பார்க்க போறது p conditional q negation negation of p conditional q so p conditional q ku negation true va irundhuchna andha edathila nam vandu false nu eduthu ezhudhikkanum adhe mari false na andha edathila vandu true nu eduthu ezhudhikkanum seringla adhe mari true na false true na false seringla next vandu not q so not q na true undhuchna andha edathila enna varuna false அதேமாரி இங்க வந்து false னா true அதேமாரி true னா false false னா true அடுத்து next வந்து p and not q p and not q so true and false னா என்ன வரணும் false தான் வரும் false next வந்து true and true க்கு true नेक्स्ट फॉल्स एंड फॉल्स के फॉल्स नेक्स्ट फॉल्स एंड ट्रू के फॉल्स புரியுதுங்களா சோ இப்போ எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் னா இப்போ வந்து என்ன செய்யணும் காலம் ஈக்குவலா இருக்கானு செக் பண்ணி சொல்லணும் சோ இங்க பார்த்தா எல்ஹெச்எஸ் னு பார்த்தா இதான் நாட் ஆஃப் நெகேஷன் ஆஃப் பி கண்டிஷனல் கியூ இதான் எல்ஹெச்எஸ் இது வந்து ஆர்ஹெச்எஸ் सो रे कालम ईक्वल पाता इं फा इं फॉल्स इंटे ट्रून इंट्रू इं फॉल्स इं फॉल्स इं फॉल्स इं फॉल्स अब सुना इट इस ईक्वल रेलम्स वैल्यू सेमार सो कंक्लूशन को फोर कालम्स ऑफ नेगेशन ऑफ पी कंडीशनल क्यू एंड पी एंड नॉट क्यू आर ईक्वल
or equal, therefore, columns of equal, therefore, negation of P conditional Q equivalent P and not Q. இதா second subdivision. புரியுதுங்களா? Next up, 9th subdivision, 9th problem. Prove that Q conditional P equivalent not P conditional not Q. So, இது ரெண்டு சைடும் இப்பு equivalent சொல்லனோ, இப்பு truth table மோலையும் இப்பு நம்ப இதை proof பண்ணப்போம். So, அப்பு என்ன இங்க எத்தனை எப்படி இடுக்குண்ணா? So, first இங்க எத்தனை variable வந்திருக்குன் பார்க்கணோ, P, Q நின் ரெண்டு variables வந்திருக்கு. So, P, Q, அப்பு ரெண்டு variables நா, 2 power 2 equal to 4 rows. இங்க எத்தனை rows வருனா 4 rows சரிங்களா so P Q next not P not Q next Q conditional P next not P conditional not Q சரிங்களா இங்கு பாருங்க so இங்கு ரெண்டு வேரிபில்தான் இருக்கு அனல 4 rows அப்பு first 2 row கொந்து true true நடித்துக்குனோ last 2 row கு false false நடித்துக்குனோ அக்கடுத்து next q கு q கு true false True, False நடுக்கிறேன். புரிதுங்களா? True, False, True, False. சரிங்களா? Next, Not P. Not P நா, True நா இந்த எடுத்தில, False நடுத்துங்களும். True நா, False. True நா, False. சரிங்களா? Next, False நா, True, True நடுத்துங்களும். False, இங்கியும் False நா, இங்க True, இங்கியும் False நா, இங்க True. Not P. Next, Not Q. So, Not Q நா, இங்கு true வருந்தா, இதுக்கு negation எடுக்கும் போது false ஆம் மாலிடும். அம்மரி false நா, இங்கு வந்து true ஆம் மாலிடும். True. அதுமே true நா, இந்த எடுத்து வந்து false. அதுமரி false நா, இந்த எடுத்து வந்து true. சரிங்களா. Next பக்கப் போருது, Q conditional P. Q conditional P நா, Q கும் P கும் இப்பு conditionals எடுக்கனோ. True, true. இரண்டு value மே same ஆ இருக்கு. அந்த எடுத்தில் true நடுத்துக்கலாம். அனை இங்குப்ப true false value வந்து same இல்ல. அப்பு இங்க second variable என்ன பார்க்குனும் P. P ஓடி answer எடுத்து எடுத்துனும். இங்க P ஓடி truth value T. அப்பு true. புரிதுங்களாம். அதே மாறு இங்க false true. P ஓடி truth value இங்க false. அப்பு false. Next false false. False, false நா, value same இருக்கு, identical இருக்கு, அப்ப, true. சரிங்களா, next, not P conditional, not Q. So, not P conditional, not Q நா, இப்பு, not P கு, not Q, conditionals இடுக்கணும். False, false, ரெண்டுமே, same இருக்கிறது நால, இங்க வந்து, value, truth value. அதே மாறி, false, true, இது same இல்லை. ஒரு எடுத்தில் false இருக்கு, ஒரு எடுத்தில் true இருக்கு. அப்பு என்ன, நான் second variable வந்து not Q. Not Q இடு truth value இங்க வந்து true. அப்பு true நிடுத்திடுத்தும். அதே மாறி true false இருக்கு. Second variable answer false. அப்பு அந்த answer எடுத்து இடுத்தும். False. அதே மாறி true true நா, identical இருக்கு. அப்பு இந்த எடுத்தில true. சரிங்களா, இப்பு என்ன செய்ன நம்ப check பண்ணே சொல்லனும்.
P conditional அதாவது left hand side right hand side equal ஆன பார்க்கணும் சோ இங்க பார்த்தா Q conditional P யோ not P conditional இது LHS னு எடுத்துக்கலாம் இது வந்து RHS சோ இப்ப பார்த்தா ரெண்டு கூட காலம் ஈக்குவலா இருக்கா இங்க T னா இங்கேயும் T இருக்கு இங்க True னா இங்கேயும் True இங்க False னா இங்கேயும் False இங்க True னா இங்கேயும் True இருக்கு சேமா இருக்கு எல்லா ட்ரூத் வேல்யூமே சேமா இருக்கு சோ சேமா இருக்கறதனால LHS equivalent RHS னு சொல்லலாம் அதாவது Q conditional P equivalent not P conditional not Q னு சொல்லலாம் புரியுதுங்களா சொல்றது புரியுதுங்களா therefore columns of Q conditional P and not P conditional not Q are equal therefore Q conditional P equivalent not P conditional not Q சரிங்களா சொல்றது புரியுதுங்களா சோ ரெண்டு தோட காலம் ஈக்குவலா இருக்கு அதனால Q conditional P equivalent not P conditional not Q நெக்ஸ்ட் பார்க்க போறது சோ இங்க பாத்தீங்கன்னா 10th क्वेश्चंस ஷோ தட் p கண்டிஷனல் q and q கண்டிஷனல் p ஆர் நாட் ஈக்குவலன்ட் சோ இப்போ என்ன சொல்லலாம் இந்த ரெண்டு ஃபார்முலாவும் அதனுடைய ஆன்சர் காலம்ஸ் வந்து நாட் ஈக்குவல்னு சொல்லணும் சரிங்களா சோ இதுக்கு முன்னாடி வந்து ஈக்குவலன்ஸ் சொன்னோம் ரெண்டு காலமும் ஈக்குவல்னு சொல்லிட்டு இருந்தோம் இப்போ வந்து இங்க வந்து ஆர் நாட் ஈக்குவலன்னா ரெண்டு காலம்ஸோடைய இதனுடைய காலம்ஸும் இதனுடைய காலம்ஸும் நாட் ஈக்குவல்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணணும் சரிங்களா ஸோ ஸோ ஃபஸ்ட்டு இங்கே எத்தனை வேரியபிள்ஸ் இருக்குன்னா பி கண்டிஷனல் பி கியூ ரெண்டு வேரியபிள் தான் இருக்குது இங்கே எத்தனை வேரியபிள் இருக்குன்னா கியூ பி கியூ ரெண்டு வேரியபிள் இருக்குது ஸோ அப்படின்னா 2 பவர் 2 4 ரோஸ் இங்கே எடுத்துக்கணும் சரிங்களா ஸோ ஃபஸ்ட்டு பி கியூன்னு எடுத்துக்கிட்டேன் நெக்ஸ்ட் வந்து பி கண்டிஷனல் கியூன்னு எடுத்துக்கணும் பி கண்டிஷனல் கியூ அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு கியூ கண்டிஷனல் பி சரிங்களா ஸோ இப்போ இங்கே எத்தனை காலம்ஸ் வரும்னா 4 காலம்ஸ் வரும் ஸோ 4 காலம்ஸ்னால் லிசன் ஸோ பீனா 2 2 லாஸ்ட் 2 காலம் வந்து ஃபால்ஸ் ஃபால்ஸ்னு எடுத்துக்கணும் சரிங்களா ஃபால்ஸ் ஃபால்ஸ் நெக்ஸ்ட்டு கியூனா 2 ஃபால்ஸ் அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு 2 ஃபால்ஸ் சரிங்களா நெக்ஸ்ட்டு பி கண்டிஷனல் கியூ பி கண்டிஷனல் கியூனா ஸோ பிக்கும் கியூக்கும் கண்டிஷனல் எடுக்கணும் ஸோ இங்கே ட்ரூ ட்ரூன்னு இருக்குது ஆன்சர் வந்து சேமாக இருக்குது அப்போ இந்த இடத்துல ட்ரூ ஆனால் இங்கே வந்து நாட் சேம் ஒரு இடத்துல ட்ரூ இருக்குது ஒரு இடத்துல ஃபால்ஸ் இருக்குது சே நாட் சேமாக இருந்தால் இங்கே செகண்ட் வேரியபிள் கியூ கியூவோடைய ஆன்சர் எடுத்து எழுதணும் இங்கே கியூவோடைய ஆன்சர் ஃபால்ஸ் அப்போ அந்த ஆன்சர் எடுத்து எழுதணும் ஃபால்ஸ் அதே மாதிரி இங்கே ஃபால்ஸ் ட்ரூன்னு இருக்குது கீபோர்டு ஆன்சர் ட்ரூ ட்ரூ எடுத்து எழுதணும் ட்ரூ நெக்ஸ்ட்டு ஃபால்ஸ் ஃபால்ஸ் வேல்யூ வந்து எப்படி இருக்குன்னா சேமாக இருக்குது அப்போ இந்த இடத்துல ட்ரூ சரிங்களா நெக்ஸ்ட்டு கியூ கண்டிஷனல் பி சால்வ் பண்ணணும் கியூ கண்டிஷனல் பின்னா ட்ரூ ட்ரூ சேம் வேல்யூ வந்து சேமாக இருக்குது அதனால் இங்கே ட்ரூ இப்போ பார்க்க போகிறது ட்ரூ ஃபால்ஸ் வேல்யூ சேமாக இல்லை அப்போ என்ன செய்யணும் பி இங்கே செகண்ட் வேரியபிள் பி பியோடைய ஆன்சர் வந்து இங்கே வந்து ட்ரூ அப்போ ட்ரூ
அதேமாதிரி நெக்ஸ்ட்டு ஃபால்ஸ் ட்ரூனா செகண்ட் வேரியபிள் வந்து இங்கே பி. இப்போ பியோடைய ஆன்சர் ஃபால்ஸ், அப்போ ஃபால்ஸ்னு எடுத்து எழுதணும் சரிங்களா. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தோன்னா வேல்யூஸ் ஆர் ஐடென்டிக்கல், ஃபால்ஸு ஃபால்ஸ்னு இருக்குது, அப்போ இந்த இடத்துல ட்ரூ வரும் சரிங்களா. இப்போ ரெண்டு காலம்ஸே செக் பண்ண போகிறோம், பி கண்டிஷ்னல் கியூவும் கியூ கண்டிஷ்னல் பியோடைய காலமை செக் பண்ண போகிறேன். இங்கே ட்ரூ இருக்குது, இங்கேயும் ட்ரூ. இங்கே ஃபால்ஸ் இருக்குது, இங்கே ட்ரூ இருக்குது. நாட் ஈக்குவலண்ட், எதனா ஒரு வேல்யூ நாட் ஈக்குவலாக இருந்தாலும் வேல்யூ மேட்சாக ஈக்குவலாக இல்லைன்னா அது நாட் ஈக்குவலண்ட் சரிங்களா. இங்கே ஃபஸ்ட்டே வந்து இங்கே செகண்ட் வேல்யூ வந்து நாட் ஈக்குவலாக இருக்கிறதுனால நாட் ஈக்குவலண்ட். அதுக்கடுத்து தேர்டும் நாட் ஈக்குவலண்ட், நாட் ஈக்குவலாக இருக்குது. ஃபோர்த்து ஈக்குவல் சரிங்களா. எதனா ஒன்று வந்து ஈக்குவலாக இல்லைன்னா அப்போ வந்து அது வந்து நாட் ஈக்குவலண்ட். ரெண்டு மூணு வேல்யூ வந்து ஈக்குவல் நாட் ஈக்குவலாக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. எதனா ஒரு வேல்யூ வந்து நாட் ஈக்குவலாக இல்லாட்டாலே அந்த நாட் ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா அப்போ என்ன செய்யணும், நாட் ஈக்குவலண்ட்டுன்னு சொல்லணும் சரிங்களா. சொல்கிறது பற்றியெல்லாம் இங்கே ஃபால்ஸ் இருக்குது, இங்கே ட்ரூ இருக்குது, ஈக்குவலாக இல்லை. அப்போ வந்து இது என்னென்னு சொல்லணும்னா நாட் ஈக்குவலண்ட்டுன்னு சொல்லணும் சரிங்களா. அப்போ என்ன எழுத போகிறேன்னா காலம்ஸ் ஆர் காலம்ஸ் ஆஃப் பி கண்டிஷ்னல் கியூ அண்ட் கியூ கண்டிஷ்னல் பி ஆர் நாட் ஈக்குவல் ஆர் நாட் ஈக்குவல் தேர்ஃபோர். அப்போ நாட் ஈக்குவலாக இருக்கிறதுனால இது நாட் ஈக்குவலண்ட்டுன்னு சொல்லலாம் சரிங்களா. தேர்ஃபோர் பி கண்டிஷ்னல் கியூ அண்ட் கியூ கண்டிஷ்னல் பி ஆர் நாட் ஈக்குவலண்ட். புரியுதுங்களா, இதான் என்னுடைய கன்க்ளூஷன்ஸ். பி கண்டிஷ்னல் கியூ அண்டு கியூ கண்டிஷ்னல் பி ஆர் நாட் ஈக்குவலண்ட்டு. ஏன் நாட் ஈக்குவலண்ட்னா காலம்ஸ் ஆஃப் பி கண்டிஷ்னல் கியூ அண்டு கியூ கண்டிஷ்னல் பி ஆர் நாட் ஈக்குவல், அதனுடைய காலம் வந்து நாட் ஈக்குவலாக இருக்கிறதுனால இட் இஸ் ஏ நாட் ஈக்குவலண்ட் சரிங்களா. சொல்கிறது புரியுதுங்களா. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பாருங்கள், ஷோ தட் நெகேஷன் ஆஃப் நாட் ஆஃப் பி பை கண்டிஷ்னல் கியூ ஈக்குவலண்ட் பி பை கண்டிஷ்னல் நாட் கியூ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஷோ தட் இது வந்து ஈக்குவலண்ட்டுன்னு சொல்லணும். ஈக்குவலண்ட்டுன்னு எப்படி சொல்லணும்னா இதனுடைய காலம்ஸும் இதனுடைய காலம்ஸும் ரெண்டு காலம்ஸுடைய ட்ரூத் வேல்யூ சேமாக இருந்துச்சுன்னா ஈக்குவலண்ட்டுன்னு சொல்லலாம் சரிங்களா. இப்போ அதுதான் நம்ம ப்ரூஃப் பண்ண போகிறோம். ஸோ சொல்யூஷன், ஸோ ஃபஸ்ட்டு வந்து பி கியூ, நெக்ஸ்ட்டு வந்து ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற ஸ்டே வேரியபிளை ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்கணும், ஃபார்முலா எடுத்துக்கணும். பி பை கண்டிஷ்னல் கியூன்னு இருக்குது. ஸோ அப்போ வந்து அதுக்கு முன்னாடி இங்கே பி கியூன்னு எடுத்துட்டேன், அதுக்கடுத்து என்னென்ன வேரியபிள் இருக்குன்னு பார்க்கணும். இங்கே பி இருக்குது, அதுக்கடுத்து நெக்ஸ்ட் நாட் கியூன்னு இருக்குது, அப்போ நாட் கியூ எடுத்துக்கணும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து பி பை கண்டிஷ்னல் கியூ ஸ்டேட்மெண்ட் ஃபார்முலாக்குள்ளே ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற ஃபார்முலாவை எடுத்துக்கணும், பி பை கண்டிஷ்னல் கியூ சரிங்களா. நெக்ஸ்ட்டு நெகேஷன் ஆஃப் பி பை கண்டிஷ்னல் கியூ. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு ஆர்ஹெச்எஸ் சைடு பி பை கண்டிஷ்னல் நாட் கியூ சரிங்களா. Listen,
वेरियबल पीक्यू रे वेरियबल अब फोर रोस फर्स्ट ट्रू टू रोस वो ट्रू ट्रून एड़को लास्ट टू रोस वो फॉल्स फॉल्स सर मार नेक्स्ट क्यू क्यू वो ट्रू फॉल्स क्यू के ट्रू फॉल्स मारे ट्रू फॉल्स सर नेक्स्ट नॉट क्यू नॉट क्यूना क्यूल टी नॉट क्यूल इतक नाट फॉल्सा मारो अदार फॉल्सा इतक नाटेबद ट्रूवा मारो अभी ट्रूचना नाटना फॉल्स फॉल्स अदमारी फॉल्स के नेगेशन ट्रू सर बुरी नेक्स्ट पी बाय कंडीशनल क्यू पी बाय कंडीशनल क्यूना पी क्यू का बाय कंडीशनल सर पारें ट्रू ट्रू वैल्यू वो सेम आइडेंटिकला ट्रून वरुम नेक्स्ट वो ट्रू फॉल्स ट्रू फॉल्सना कवनी इतनी बाय कंडीशनल बाय कंडीशनल वैल्यू वो सेम आना अगर वो अंड ट्रू अंड फॉल्स वरुना फॉल्सा वो ट्रू अंड फॉल्सना फॉल्स अदमारी फॉल्स अंड ट्रून फॉल्स अदमारी फॉल्स अंड फॉल्सना इन वर्णा ट्रू सर अक्स्ट नेगेशन ऑफ पी बाय कंडीशनल क्यू सो इतक नेगेशन एड़को इंतजार ट्रूचना अद्क वो फॉल्स अदमारी फॉल्स इतक वो ट्रू अक्स्ट फॉल्स ट्रू ट्रूचना फॉल्स अक्स्ट लास्ट कॉलम P by conditional not Q. पर P को not Q को by conditional எடுக்கணும். சரிங்களா? இப்ப பாருங்க ட்ரூ ஃபால்ஸ் னு இருக்கு. இது ரெண்டுமே இங்க ட்ரூ இருக்கு. P ல ட்ரூ இருக்கு. not Q ல ஃபால்ஸ் இருக்கு. வேல்யூ வந்து சேமா இல்ல. சேமா இல்லனா அங்க என்ன செய்யணும்? அண்ட். ட்ரூ அண்ட் ஃபால்ஸ் னா அங்க என்ன வரும்னா ஃபால்ஸ். சரிங்களா? அதே மாதிரி இங்க ட்ரூ ட்ரூ வேல்யூ வந்து சேமா இருக்கு. வேல்யூ சேமா இருந்துச்சுனா அங்க வந்து என்ன வரும்னா ட்ரூ னு எடுத்து எழுதிக்கணும். சரியா? அதேமாதிரி வேல்யூ வந்து சேமா இருக்கு ஃபால்ஸ் ஃபால்ஸ் ட்ரூ அதேமாதிரி ஃபால்ஸ் ட்ரூ வேல்யூ வந்து சேமா இல்ல அப்பினா அங்க அண்ட் எடுக்கணும் ஃபால்ஸ் அண்ட் ட்ரூனா ஃபால்ஸ் புரியுதுங்களா சோ அப்ப பாத்தீங்கன்னா அப்ப இப்ப காலம்ஸ் செக் பண்ணனும் இதுல வந்து நோ நெகேஷன் ஆஃப் p பை கண்டிஷனல் q தான் lhs இது வந்து rhs இது ரெண்டு சைடு ஈக்குவலா இருக்கான்னு செக் பண்ணனும் இங்க ஃபால்ஸ்னா இங்கேயும் ஃபால்ஸ் இங்க ட்ரூனா இங்கேயும் ட்ரூ இங்க ட்ரூனா இங்கேயும் ட்ரூ இங்க ஃபால்ஸ்னா இங்கேயும் ஃபால்ஸ் அப்ப ஈக்குவலா இருக்கு அப்ப இதல இருந்து என்ன சொல்லலாம் ஈக்குவலன்ட்னு சொல்லலாம் சரிங்களா அப்ப நான் என்ன கன்க்ளூஷன் கொடுக்க போறேன்னா காலம்ஸ் ஆஃப் இஸ் இம்ப்ளைஸ் காலம்ஸ் காலம்ஸ் ஆஃப் நெகேஷன் ஆஃப் p பை கண்டிஷனல் q and p by conditional not q are equal therefore negation of p by conditional q equivalent p by conditionals q not q P by conditional not Q. ரெண்டு காலம் ஈக்குவலா இருக்கு therefore equivalent. புரியுதுங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போறது So, 13th problem, using truth table, check whether the statements and not P are logically equivalent. So,
ட்ரூத் டேபிள் மூலமா இது ரெண்டத்தையும் ஈக்குவலண்ட்னு சொல்லணும். அதாவது நாட் ஆஃப் பி ஆர் கியூ ஆர் நாட் பி அண்டு கியூ நாட் பி இது ரெண்டுமே ஈக்குவலண்ட்னு சொல்லணும் சரிங்களா. ஸோ சொல்யூஷன், ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அதாவது இங்கே என்ன ப்ரூஃப் பண்ண போகிறோன்னா ஷோ தட் நாட் ஆஃப் பி ஆர் கியூ ஆர் நாட் பி அண்டு கியூ ஈக்குவலண்ட் நாட் பி அப்படின்னு சொல்லணும் சரிங்களா. ஈக்குவலண்ட் நாட் பி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே எத்தனை வேரியபிள்ஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். பிக்யூ ரெண்டு வேரியபிள்ஸ் தான் இருக்குது. இப்போ பிக்யூ ரெண்டு வேரியபிள்ஸ் இருந்துச்சுன்னா இப்போ டூ பவர் டூ ஃபோர் ரோஸ், இங்கே ஃபோர் ரோஸ் வரும் சரிங்களா. ஸோ அப்படின்னா பி கியூ அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது பிஆர்கியூ அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது நாட் பி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நாட் பி கண்டுபிடிச்சோம். நாட் பி அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நாட் பி அண்டு கியூ அதுக்கடுத்து நெக்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்னா ஹோல் அப்படியே எல்ஹெச்எஸ் ஃபுல்லாக எடுத்துக்கணும். நெகேஷன் ஆஃப் பிஆர்கியூ ஆர் நாட் பி அண்டு கியூ சரிங்களா. அதுக்கடுத்து ஹாஹெச்எஸ் நாட் பி. ஸோ இங்கே ஸோ இங்கே கவனிங்க, இப்போ பிக்கு ஃபோர் ரோஸில் ஃபஸ்ட்டு டூ ரோ வந்து ஃபஸ்ட்டு டூ வேல்யூஸ் ட்ரூ ட்ரூ, நெக்ஸ்ட்டு டூ வேல்யூஸ் ஃபால்ஸ் ஃபால்ஸ் சரியா. நெக்ஸ்ட்டு கியூனா ட்ரூ ஃபால்ஸ் ட்ரூ ஃபால்ஸ் சரிங்களா. நெக்ஸ்ட் அதுக்கடுத்து பிஆர்கியூ, பிஆர்கியூனா பிக்யூக்கு ஆர் எடுக்கணும். ட்ரூ ட்ரூ ஆர் ட்ரூனா ட்ரூ, ட்ரூ ஆர் ஃபால்ஸ்னா ட்ரூ, ஃபால்ஸ் ஆர் ட்ரூனா ட்ரூ, ஃபால்ஸ் ஆர் ஃபால்ஸ்னா என்ன வரும்னா ஃபால்ஸ் தான் வரும் சரிங்களா. நெக்ஸ்ட்டு நெகேஷன்ஸ், இப்போ பி இருந்துச்சுன்னா இதுக்கு நாட் எடுக்கும்போது நாட் பீனா ஃபால்ஸ் வரும் சரிங்களா. ட்ரூனா இங்கே ஃபால்ஸ், இதே ஃபால்ஸ்னா இங்கே என்ன வரும்னா ட்ரூ, ஃபால்ஸ்னா ட்ரூ, அது மாதிரி ஃபால்ஸ்னா ட்ரூ சரிங்களா. நெக்ஸ்ட்டு நாட் பி அண்டு கியூ, நாட் பிக்கும் கியூக்கும் அண்ட் எடுக்கணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா லிசன், ட்ரூ அண்டு ஃபால்ஸ்னா அந்த இடத்துல என்ன வரும்னா அண்டுனாலே ட்ரூ அண்டு ஃபால்ஸ்னா ஃபால்ஸ் தான் வரும். அதே மாதிரி ஃபால்ஸ் அண்டு ஃபால்ஸ்னாலும் ஃபால்ஸ் தான். நெக்ஸ்ட்டு ட்ரூ அண்டு ட்ரூனா ட்ரூ, நெக்ஸ்ட்டு ஃபால்ஸ் அண்டு ட்ரூனா ஃபால்ஸ் புரியுதுங்களா. நெக்ஸ்ட் அதுக்கடுத்து நாட் ஆஃப் பிஆர்கியூ நாட் பி அண்டு கியூ, ஸோ நெகேஷன் ஆஃப் பிஆர்கியூ எடுக்கணும். இப்போ நெகேஷன் ஆஃப் பிஆர்கியூனா பிஆர்கியூ ஸோ இப்போ நெகேஷன் ஆஃப் பிஆர்கியூனா இப்போ பிஆர்கியூக்கு நெகேஷன்ஸ் எடுக்கணும். இங்கே ட்ரூவாக இருந்துச்சுன்னா இதுக்கு நெகேஷன், நெகேஷனில் பார்க்கும்போது இதுக்கு ஃபால்ஸ். அதே மாதிரி இங்கே ட்ரூனா இங்கே ஃபால்ஸ், ட்ரூனா இங்கே கரஸ்பாண்டிங் ஃபால்ஸ், இங்கே ஃபால்ஸ்னு எப்படி எடுத்துக்கலாம் ட்ரூன்னு எடுத்துக்கணும் புரியுதுங்களா. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு இப்போ என்ன செய்யணும், நெகேஷன் ஆஃப் பிஆர்கியூ ஆர் நாட் பி அண்ட் கியூ, இந்த காலமுக்கும் இந்த காலமுக்கும் ஆர் எடுக்கணும். ஸோ இங்கே ஃபால்ஸ் இருக்குது, இங்கே ஃபால்ஸ் இருக்குது, ஃபால்ஸ் ஆர் ஃபால்ஸ்னால் ஃபால்ஸ் தான் வரும். இங்கே ஃபால்ஸ் இங்கேயும் ஃபால்ஸ்னால் ஃபால்ஸ் ஆர் ஃபால்ஸ் ஃபால்ஸ், ஃபால்ஸ் ஆர் ட்ரூ ட்ரூ. நெக்ஸ்ட்டு ட்ரூ ஆர் ஃபால்ஸ் ட்ரூ சரிங்களா. இப்போ நெக்ஸ்ட் வந்து நாட் பி,
not p की negations எடுக்கணும் so ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டோம் நாட் பி க்கு நெகேஷன்ஸ் இங்கே எடுத்துட்டோம் ஃபால்ஸ் ஃபால்ஸ் ட்ரூ ட்ரூ இப்போ எல்ஹெச் சைடு இதுனா எல்ஹெச் சைடு வந்து நாட் ஆஃப் இதான் எல்ஹெச்எஸ் நெகே நாட் ஆஃப் பிஆர் கியூ ஆர் நாட் பி அண்ட் கியூ இதான் எல்ஹெச்எஸ் சரிங்களா நாட் பி தான் ஆர்ஹெச்எஸ் நாட் பி தான் ஆர்ஹெச்எஸ் அப்போ not of p or q or not p and q not p அப்படினா இங்க வேல்யூ செக் பண்ணா ஃபால்ஸ் னா இங்கேயும் ஃபால்ஸ் ஃபால்ஸ் னா இங்கேயும் ஃபால்ஸ் ட்ரூ னா இங்கேயும் ட்ரூ ட்ரூ னா இங்கேயும் ட்ரூ ஈக்குவலா இருக்கு இந்த ரெண்டு காலம்தோடைய ஆன்சர் வந்து சேமா இருக்கு அப்பல இருந்து என்ன சொல்லணும் இட் இஸ் ஏ ஈக்குவலன்ட் அப்ப என்ன கன்க்ளூஷன் கொடுக்க போறோனா காலம்ஸ் ஆஃப் not of p or q or not p r equal therefore negation of therefore negation of p r q or not p and q equivalent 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 not p சரிங்களா so ரெண்டு காலம்ஸோடைய காலம்ஸோடைய ஆன்சர் ட்ரூத் வேல்யூ சேமாக இருந்துச்சு அதனால் ஈக்குவலன்ட் புரியுதுங்களா ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணமோ அது எல்லாத்தையும் நீட்டாக சால்வ் பண்ணுங்கள் உங்களுடைய நோட்டில் மேக்ஸ் நோட்டில் சால்வ் பண்ணுங்கள் சால்வ் பண்ணி அதை சப்மிட் பண்ணுங்கள் இதுதான் உங்களுடைய ஹோம் ஒர்க் சரிங்களா வி கம்ப்ளீட் த கிளாஸ்